வணக்கம். இப்போ நீங்கள் படத்தில் பார்த்துக்கிட்டு இருக்கிறது முசுமுசுக்கா கொடி தான். முசுமுசுக்கே தெரியாதவங்களே யாரும் இருக்க முடியாது. சாதாரண வைத்தியர்கள்லேருந்து எல்லாருக்கும் ஒரு முசுமுசுக்கா கொடினா எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயந்தான். இதை பற்றி உங்களுக்கு எங்களுடைய அனுபவமான செய்திகளை இப்போ நான் உங்களுக்கு சொல்கிறேன். இதை பார்த்திங்கன்னா ட்ரை காஃபுக்கு மட்டும் இல்லைங்க, ரொம்ப கடுமையான கபக்கட்டுக்கு கூட இது நல்லா வேலை செய்யும். தொடர்ந்து சாப்பிட்டோம்னா பிளேட்லெட்டும் நல்லா இன்க்ரீஸ் ஆகும், நல்லா இம்யூனிட்டி பூஸ்டிங்கும் அதிகமாகும். மேலும் இன்னும் தொடர்ந்து இதை மாதக்கணக்கில் இதே மருந்து இப்போ நாங்கள் தயாரித்து சொல்லக்கூடிய இந்த மருந்தை தொடர்ந்து சாப்பிட்டிங்கன்னா தீவிரமான பிராங்கியல் ஆஸ்மா கூட கட்டுப்படுங்க. அவ்வளோ ஒரு அற்புதமான ஒரு பொடி இது. இதை எங்களுடைய அனுபவ செய்தி இப்போ நான் சொல்கிறேன். இப்போ முசுமுசுக்கையில் 2 விதமான கொடி இருக்குது. அது ஆண் வகை பெண் வகை அப்படின்னு சொல்கிறது. இது ரொம்ப ஒரு அனுபவசாலிகளுக்கு தான் இதெல்லாம் தெரியும். ஆனால் 2 விதமான கொடிகளுக்கும் ஒரே குணம்தான். அதை விடுத்து இதை எப்படி மருந்து செய்கிறது அப்படின்றத உங்களுக்கு அனுபவ செய்தியை சொல்கிறேன். நாட்டு மருந்து கடையில் சுக்கு வாங்கிங்க. சுக்கு வாங்கி அதோட மேல் தோல்லாம் சீவி எடுத்துகிட்டு ஒரு சிறிய துண்டுகளாக நறுக்கி நல்லா வெயிலில் காய போட்டுருங்க. காய போட்டு அதுக்கப்புறம் இளந்தீயில் பொன்னூரெல்லாம் வறுத்து எடுத்துருங்க. மாறாக நாட்டு மருந்து கடையில் பார்த்திங்கன்னா சுக்கு பொடி கூட இப்போ விற்கிறாங்க. சுக்கு பொடியெல்லாம் பொடி பண்ணிட்டாலே அதோடய வீரியம்லாம் குறைஞ்சிரும். நாள் பட வச்சுருக்காங்க, அதனால் வீரியம் குறைவாக இருக்கும். அதனால் நீங்கள் சுயமாக தயாரிச்சுக்கிட்டால் தாங்க நல்லாயிருக்கும். அதேமாரி பார்த்திங்கன்னா அதிமதுரம் வாங்கிங்க. அதிமதுர பொடி கூட விற்கிறாங்க. அதிமதுர பொடி வாங்க வேண்டாம். ஏன்னா அதிமதுர பொடியில் இப்போ அடல்ட்ரேட்டிவாக பல விதமான கிழங்கு மாவுகள்லாம் சேர்க்குறாங்க. அதனால் நீங்கள் அதிமதுரத்தை வாங்கி அந்த வேர்களை நசுக்கி மேல் தோலை எடுத்து நல்லா காய வச்சு உள்ளுக்குள்ளே கட்டை மாதிரி இருக்க பகுதிகளை அப்புறப்படுத்திட்டு மேல் தோலை நல்லா காய வச்சு மிக்சியிலே பொடி பண்ணலாம். நல்லா நைஸாக பொடி பண்ணிவிட்டு துணியில் வஸ்திராயம் பண்ணணுங்க. சல்லடை சளியெல்லாம் பத்தாது. சல்லடையில் சளிச்சிங்கன்னா குறப்பான தூள் தான் கிடைக்கும். துணியில் தாங்க வஸ்திரகாயம் பண்ணணும். அப்படி வஸ்திரகாயம் பண்ண பொடி ஒரு 100 கிராம் எடுத்துங்க. சுக்கு இது மாதிரி வறுத்த சளிச்ச பொடியும் ஒரு 100 கிராம் எடுத்துங்க. அதேமாதிரி கடுக்காவும் இதே மருந்துங்க. நீங்கள் தூளாக வாங்காமல் நீங்கள் முழு கடுக்காய் வாங்கி நசுக்கி மேல் தோல் எடுத்து நல்லா வெயிலில் காய வச்சு இதே மாதிரி பொடி பண்ணி துணியில் சலித்து ஒரு 100 கிராம் எடுத்துக்கணும். மொத்தம் இந்த 3 பொருளும், அதாவது கடுக்காய், சுக்கு, அதிமதுரம், இது 3 சம அளவு எடுத்துங்க. உதாரணத்துக்கு எல்லாமே ஒரு 100 கிராமை ஒரு சில்வர் பாத்திரம் அப்படி இல்லைன்னா ஒரு கண்ணாடி அல்லது பீங்காம் பாத்திரத்தில் அந்த பொடியை போடுங்க. போட்டுட்டு முசுக்க, அதாவது பார்த்திங்கன்னா இலையா இல்லை மெல்லிய காம்புகள், முடிஞ்சால் இதோட காய்கள் பழங்கள் எவ்வளோ கிடைக்குதோ எல்லாமே மிக்சியில் போட்டு தண்ணியெல்லாம் விட வேணாங்க. நீங்கள் சும்மா அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்போதே நல்லா மிக்சியில் நீங்கள் அடித்தாலே நல்லா நசுங்கி கூலாகிடுங்க. அதுக்கப்புறம் ஒரு துணியில் வச்சு நல்லா புழிஞ்சி சாறு எடுத்துங்க. இந்த சாறு பார்த்திங்கன்னா ஒரு சின்ன ஒரு 100 ml சாறு போதுமானது. அந்த சாறை இந்த பொடியில் விட்டு நல்லா ஸ்பூனால் நல்லா கலக்கி துணி வேடு கட்டி வெயிலில் காய வச்சுருங்க. அப்படி ரொம்ப தூசிகள் இல்லைன்னா ஒரு நல்ல ஆரோக்கியமான சூழ்நிலையில் ஒரு இடம் மொட்டை மாடி இருந்ததுன்னா அந்த வெயில் படுற மாதிரி இந்த கலந்த சாரோடு சேர்த்து இந்த மருந்து அப்படியே வெயிலில் வாய் அகலமான பாத்திரத்தில் அப்படி வச்சுருங்க. 1 நாள் 2 நாளில் இது நல்லா காஞ்சி சுண்டி போயிடுங்க. இடையில முடிஞ்சால் அதை நீங்கள் பரட்டி அப்படியே அந்த சாரும் அந்த பொடியும் அப்படியே கலக்கிக்கிட்டே இருந்தீங்கன்னா சீக்கிரம் காஞ்சி போயிடும். அதுக்கப்புறம் நல்லா காஞ்சதுக்கப்புறம் இதேமாதிரி ஒரு தடவை 3 தடவைங்க, இதேமாதிரி ஒரு தடவை, அதுக்கும் அடுத்த தடவை, ஆக மொத்தம் ஒரு 3 தடவை இந்த சாரை ஊற்றி ஒவ்வொரு டம்ளர் சாரை ஊற்றி நல்லா பாவனை பண்ணிக்கணும். நல்லா காஞ்சதுக்கப்புறம் நீங்கள் பொடி பண்ணி சல்லடையில் சலித்து திருப்பியும் சல்லடையில் சலித்து ஒரு டப்பாவில் வச்சுக்கோங்க. அடிக்கடி வெளியூரில் இப்போ பயணம் பண்ணிட்டு வரவங்க, ஏதோ ஒரு தொழில் சூழ்நிலை காரணம், காற்றுல இருக்கிற மாசு வைரஸ் இன்ஃபெக்ஷனால் த்ரோட்டில் அடிக்கடி பார்த்திங்கன்னா ஒரு புண்ணு உண்டாகி ஒரு வறட்டு இருமல், தொண்டை வலி, எச்சியே முழுங்க முடியாமல் இருக்கிறது, நாக்கு வறண்டு போய் ரொம்ப புகைச்சலான இருமலில் கஷ்டப்படுறவங்க, அதுவும் அது மாதிரி உள்ள விஷயங்களுக்கும் இந்த நாள்பட்ட சளிங்களுக்கும் இது ரொம்ப பயன்படக்கூடியதுங்க. என்ன பண்ணணும்னா இந்த பொடியை ஒரு தேவையான அளவுக்கு 1 ஸ்பூன் அளவுக்கு ஒரு தட்டில் போட்டு அதே அளவுக்கு ஒரு பனங்கல்கண்டையும் போட்டு கொஞ்சோண்டு தேனை விட்டு அப்படியே லேகிய மாதிரி அப்படியே விரலால் குழைச்சி ஒரு லேகிய மாதிரி எடுத்து உருட்டி வாயில் போட்டு அப்படியே சப்பி சாப்பிட்ணுங்க. அதாவது ரொம்ப த்ரோட்டு இன்ஃபெக்ஷனும், அதாவது புண்ணு ரொம்ப அதிகமாக இருக்கிறவங்க பொறுமையாக கொஞ்சமாக சப்பி சாப்பிட்ணும். ஏன்னா இந்த மெடிசனை தொண்டையில் அப்படியே கோட்டிங் ஆகி போகிற மாதிரி இருக்கணுங்க. ஏன்னா பார்த்திங்கன்னா இதில் சில இன்ஃபெக்ஷனில் சில வைரஸ் கோட்டிங்லாம் இருக்கும் இதில். அதனால் கொஞ்சம் பொறுமையாக அப்படியே சாப்பிட்டிங்கன்னா அந்த புண்ணு மேலே இந்த மருந்து கோட்டிங் ஆகிற மாதிரி உமிழ் நீரில் சுவைச்சி பொறுமையாக சாப்பிட்ணும்.
அந்த மாதிரி சாப்பிட வேண்டியது. இது அப்படியே குழச்சி இப்படியே லேகிய மாதிரி ஒரு 2 நாளைக்கு வச்சுட்டு கூட கொஞ்சம் கூடுதலாக பனங்கல்கண்டு போட்டு இந்த பொடியை போட்டு தேனை விட்டு நல்லா ஸ்பூனால் நல்லா குழச்சி அப்படியே டப்பாவில் வச்சுக்கிட்டு அப்பப்போ ஒரு 2 நாளைக்கு உள்ளதை மட்டும் அப்பப்போ தயார் பண்ணிக்கணுங்க. ஏன்னா ரொம்ப கலந்து வச்சுட்டிங்கன்னா இதோட வீரியம் கெட்டு போயிடும். அதனால் அப்பப்போ நீங்கள் குழச்சி ஒரு 2 நாளைக்கு உள்ளதை வச்சுக்கிட்டு ஒரு நாளைக்கு 3 தடவை 4 தடவை கூட சாப்பிட்டுக்கிட்டே வரலாம். இப்படி சாப்பிடும்போது எப்பேற்பட்ட தீவிரமான கபக்கட்டும் குறையும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா பிராங்கியல் டியூப்பில் இன்ஃப்ளமேஷன் ஏதாவது இருந்து பிராங்கியல் டியூப்பில் வந்து அடப்புகள் இருந்தாலும் குறிப்பாக பார்த்திங்கன்னா பிராங்கியல் ஆஸ்மாவுக்கு இது வந்து ரொம்ப பெஸ்ட்டு மெடிசனுங்க. தொடர்ந்து சாப்பிட்டுக்கிட்டே இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். பார்த்திங்கன்னா குழந்தைங்களுக்கு ஊஃபிங் காப்புன்னு சொல்கிறாங்க இல்லையா, கக்குவான், அந்த மாதிரி கக்குவான் நிலையில் கூட இந்த சூரணங்களை இந்த மாதிரி பனக்கல்கண்டில் கலந்து தேன் கலந்து கொடுக்கலாம். ஊஃபிங் காப்பும் ரொம்ப பெஸ்ட்டு ஒரு மெடிசனுங்க. இது வந்து எல்லா வயதினருக்கும் வேலை செய்யும். குறிப்பாக பார்த்திங்கன்னா 3 வயசுலேருந்து வயோதிகர்கள் வரை இதை பயன்படுத்தலாம். மேலும் பார்த்திங்கன்னா இந்த முசுக்க கொண்டு இப்போ நாங்கள் இப்போ கபரோகத்துக்கு இப்போ எப்படி ஒரு மருந்து சொன்னோமோ அதேமாதிரி பார்த்திங்கன்னா ஒரு அவசர கால சிகிச்சையில் இந்த முசுக்கை எப்படி பயன்படுது அப்படின்னு கொஞ்சம் பார்க்கலாம். முசுக்கை இலையை வெட்டுக்காயங்களில், அதாவது அருவா கத்தி போன்ற வெட்டுக்காயங்களில் அரைச்சி கட்டினீங்கன்னா உடனடியாக ப்ளீடிங்கு நிற்கும். உடனடியாக பார்த்திங்கன்னா அந்த புண்ணும் சீக்கிரம் மூடி ஆறிடுங்க. சீல் பிடிக்க விடாமல் வேகமாக ஆற்றக்கூடிய சக்தி இந்த இலை விழுதுக்கு உண்டு. அரைச்சி நீங்கள் ஒரு துணியால் கட்டினாலே போதும், ரொம்ப வேகமாக சீக்கிரம் ஒட்டிக்கிட்டு புண்ணு ஆறி போயிடுங்க. மேலும் பார்த்திங்கன்னா இந்த செடியில் இந்த மாதிரி சில பழங்கள் சிவப்பான பழங்கள் இருக்கும். இந்த பழங்களை வந்து என்ன பண்ணுறீங்கன்னா ரொம்ப தீவிரமாக பல்வலி வலிக்கும்போது இந்த பழம் 1-2 பழங்கள் எடுத்து அந்த பாதித்த இடங்களில் மென்று அடக்கிக்கிட்டு ஒரு 5 நிமிஷம் நீங்கள் ஓய்வு எடுத்தாலே போதுங்க. எப்பேற்பட்ட பல்வலியும் வேகமாக குறைஞ்சிரும். ரொம்ப பார்த்திங்கன்னா பல்வலியிலே இன்ஃபெக்ஷன் அதிகமாகி ஒரு சியாட்டிக் நரம்பெல்லாம் பாதிச்சு ஒரு நியூரல்ஜியா மாதிரி கண் காதெல்லாம் கூட வலிக்கும், தலைவலியெல்லாம் கூட வருங்க. அந்த பல்வலியில் அவ்வளோ கடுமையான வலியில் இந்த முசுக்கோட வேரை அதேமாரி ஒரு வேறு ரொம்ப பெருசாக இருக்காதுங்க. பார்த்திங்கன்னா ஒரு அதிகபட்சம் ஒரு 6 அங்குலம் தான் இருக்கும். அது அந்த வேரை எடுத்து வெட்டி மண் இல்லாமல் அலசிட்டு கொஞ்சம் நசுக்கி அந்த வாயில் அடிங்க பல்வலி உள்ள இடத்துல அடக்கிக்கிட்டு இருந்தால் போதும். எப்பேற்பட்ட பல்வலி, அது சம்மந்தப்பட்ட நரம்பு வலிகளும், முகத்தோடு சம்மந்தப்பட்ட நரம்பு வலிகளும், கண்ணோடு சம்மந்தப்பட்டது, காதோடு சம்மந்தப்பட்டது நரம்பு வலியை ரொம்ப வேகமாக குறைக்குங்க. அப்படி ஒரு அற்புதமான பிரயோகம் இந்த முசுக்கையில் உண்டு. குறிப்பாக இந்த வேறு எந்த அளவுக்கு பயன்படுதோ அந்த அளவுக்கு இந்த பழமும் பயன்படுங்க. பழம் வந்து ஒரு 4-5 பழம் கூட மென்று அந்த இடத்துல பல்வலி உள்ள இடத்துல ஒதுக்கலாம். அதேமாதிரி பார்த்திங்கன்னா இந்த பல் ஈரில் ஒரு பிரச்சனை வரும் சில பேருக்கு. அதாவது ரொம்ப வேகமாக அவதியாக சாப்பிடுவாங்க, இல்லை ஏதாவது ஒரு சூழ்நிலையில் உணவுப் பொருள்லேருந்து ஏதாவது ஒரு கூரான பொருள் வந்து பல் இடுக்குகளில் குத்திக்கிட்டு பல் ஈங்கி ரொம்ப வலிக்குங்க. எகிறு ரொம்ப வீங்கி வலிக்கும். இல்லைனா வேறு ஏதாவது உணவுலேருந்து சில ஃபாரின் பாடிஸ் ஏதாவது இருந்தால் கூட பல் இடுக்கில் போய் அந்த ஈரில் போய் தங்கிக்கிட்டு ரொம்ப கடுமையாக வலிக்குங்க. அந்த மாதிரி வலியில் கூட இந்த பழத்தை இதே மாதிரி ஒரு 4-5 பழத்தை நீங்கள் மென்று அந்த இடத்துல ஒதுக்கி வச்சுட்டு இருந்தீங்கன்னா ரொம்ப சீக்கிரமாக அந்த வலி வீக்கமும் வாடுறது மட்டும் இல்லாமல் அது உள்ளுக்குள்ளே இருக்க துகள்களும் தன்னால் வெளியேறிடுங்க. அவ்வளோ ஒரு அற்புதமான ஒரு சக்தி உள்ளது. தினந்தோறும் எத்தனையோ ஒரு தேவையில்லாத குரோட்டன்ஸ்லாம் வீட்டில் வளர்க்குறாங்க. முசுக்கையை நீங்கள் வளர்த்திங்கன்னா அப்பப்போ பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு டெய்லி காலம்பரை சாயந்தரம் ஒரு 2 பழத்தை மென்று தின்னுட்டு கொஞ்சம் கசக்குங்க, இருந்தாலும் கொஞ்சம் மென்று தின்னுட்டு மேலே கொஞ்சோண்டு தண்ணி குடிக்க சொல்லுங்கள். இப்படி தொடர்ந்து சாப்பிட்டுட்டு வந்தால் ரொம்ப அற்புதமாக மூளை வளர்ச்சிக்கு ரொம்ப நல்லாயிருக்குங்க. நினைவு சக்தியை ரொம்ப அதிகமாக்கும். பார்த்திங்கன்னா ரொம்ப அற்புதமாக அதாவது ரொம்ப ஒரு சரஸ்வதி கடாட்சம்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ரொம்ப அற்புதமாக படிப்பு சக்தியெல்லாம் வருங்க. வல்லாரையை விட இந்த பழத்துக்கு மெமரியை தூண்டக்கூடிய சக்தி இதுக்கு உண்டுங்க. நன்றி, வணக்கம்.